வரைக்கும் சாய் நிவிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஹாய், திஸ் இஸ் நிவேதா. வெல்கம் டு மை சாய் நிவிஸ் கிச்சன் சேனல். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ரசம், ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் தான் வந்து பார்க்க போறோம். இந்த ரசம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தி, ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்டும் சரி, அந்த அரோமாவும் சரி வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வெத்தலைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான வெத்தலை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலை, ஒரு 7லேருந்து 10 வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து 4லேருந்து 5 பல் பூண்டு வரைக்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, நான் மீடியம் சைஸ் 4 தக்காளி, ஏன்னா உங்களுக்கு வந்து இது புளி கிடையாது. ஸோ புளிப்புக்கு வந்து இந்த தக்காளி தான். ஸோ நான் வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் வெத்தலை, அடுத்தது இந்த ஓமவல்லி இலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையுமே அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு. ஸோ இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா நுணுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் அம்மியில் தட்டனாலும் தட்டலாம். நான் வந்து மிக்சியில் போடுறேங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு கழனி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் கழனி தண்ணி சேர்க்குறப்போ கூடுதல் உங்களுக்கு வந்து ஹெல்தி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நுணுக்கி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்சி எடுத்து வச்சுருக்கதை அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம தக்காளி பியூரி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தக்காளி பியூரியையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து அந்த தண்ணி நம்ம கொஞ்சம் கலந்து நம்ம வந்து இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ 1 கப் அளவுக்கு நீங்கள் முதவே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா இந்த மிக்சியில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடுற மாதிரி ஆயிடும். அதனால நீங்கள் வந்து தண்ணி வந்து அளவான சேர்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி கழுவி எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மிச்சமாகாது, அதாவது வேஸ்ட் ஆகாது. இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ரசத்தோடைய கலவை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்தது ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம், அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம இந்த ரசம் கலவையை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ அதுக்குள்ளே அங்கே எனக்கு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ரசத்தை. பாருங்க, லைட்டா வந்து நொர தட்டி வந்துருச்சு பாத்தீங்களா. ரசம் ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். ஸோ என்னங்க, அந்த ரசம் பார்த்துட்டிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப ஹெல்தி. இந்த நேரத்தில் நிச்சயமாக தயிர், மோர் அப்படின்னு வேற எதுவுமே சேர்க்காம இதை நிச்சயமா செஞ்சு பாருங்க. எல்லாமே சின்ன சின்ன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான், ரொம்ப நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் 2 days ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க இந்த ரசம். இல்லை ரொம்ப பிடிக்கல அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரியாவது நிச்சயமா எடுத்துக்கோங்க. உங்களோட இம்யூனிட்டி வந்து நல்ல ஒரு பூஸ்டப் ஆகும். ஸோ அந்த வெத்தலையிலையா இருக்கட்டும், இல்லை ஓமவல்லியிலையா இருக்கட்டும், அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அவ்வளோ உங்களுக்கு வந்து அந்த சளி தாக்குதல் அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் உங்களை வந்து சீக்கிரமாக வந்து குணப்படுத்திடும். ஸோ இருந்தாலுமே அந்த லைட்டாக அந்த வைரஸ் எதுவும் இருந்தாலுமே கூட உங்களை வந்து அந்த இம்யூனிட்டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலுமே ஆகாதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ல ரொம்ப ஈஸியா வந்துட்டே இருக்கும். தேங்க்யூ. நல்லா சொல்லணும்.
Thank you. Kaku. Kaku. சாய்க்குட்டி இந்த ரசம் எப்படிமா இருந்துச்சு? சூப்பர்மா. நல்லா இருந்துச்சா? ஓகே, thank you. ஓகே, done. Okay, done. Bye. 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 Bye.